விமான தாக்குதல் நடத்தியுள்ளனர். இன்று பிற்பகல் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக விங் கமாண்டர் ஜனக நாணயக்கார தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி நகருக்கு 2 கிலோமீட்டர் தொலைவில் பரவிப்பாஞ்சான் என்ற பிரதேசத்தில் LTTE-யினரின் இந்த ராணுவ தலைமை அலுவலகம் அமைந்திருந்தது. தாக்குதல் நடைபெறும் போது LTTE சிரேஷ்ட உறுப்பினர்கள் அங்கு குழுமியிருந்ததாகவும் பாதுகாப்பு படையினரின் உளவு பிரிவு உறுதி செய்துள்ளது. வன்னி பிரதேசத்தில் படையினருக்கு எதிரான தாக்குதல்கள் இந்த தலைமை அலுவலகத்திலிருந்தே வழிநடத்தப்படுகின்றன. விமானப்படையினரின் தாக்குதல் இடம்பெற்றதை LTTE-யினர் அவர்களது இணையதளங்கள் மூலம் ஏற்றுக்கொண்டனர். விமானப்படையினர் LTTE-யினரின் ராணுவ தலைமையகம் மீது குண்டு தாக்குதல் நடத்திய முதல் தடவை இதுவாகும். விமானப்படையினர் நேற்றும் பயங்கரவாதிகளின் பல கேந்திர நிலையங்கள் மீது தாக்குதலை நடத்தினார்கள். கிளிநொச்சியில் உள்ள சார்ல்ஸ் ஆண்டனி மோவா மீதும் நேற்று ஜெட் விமானங்கள் தாக்குதல் நடத்தியுள்ளன. அங்கிருந்த ஆயுத களஞ்சியம் ஒன்றும் அளிக்கப்பட்டது.